இடுக்கண் அழியாமை என்னும் தலைப்பின் கீழ் 10 குறளை பார்ப்போம். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃதொப்ப தில். சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்த சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். வெல்லத் தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக் கெடும். வெள்ளம் போல் துன்பம் வந்தாலும் அதனை வெல்லும் வழி யாது என்பதை அறிவுடையவர்கள் நினைத்த மாத்திரத்திலேயே அத்துன்பம் விலகி ஓடிவிடும். இடும்பை கிடும்பை படுப்பர் இடும்பை கிடும்பை படா அதவர். துன்பம் சூழும்போது துவண்டு போகாதவர்கள் அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதனை தோல்வியுறச் செய்வார்கள். மடுத்தவா எல்லாம் பகடன்னான் உற்ற இடுக்கண் இடர்பா டுடைத்து. தடங்கள் நிறைந்த கரடு முரடான பாதையில் பெரும் பாரத்தை எருது இழுத்து கொண்டு போவது போல விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் துன்பங்களுக்கு முடிவு ஏற்பட்டு வெற்றி கிட்டும். அடக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். துன்பங்களைக் கண்டு கலங்காதவனை விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும். அற்றமென் றல்லற் படுபவோ பெற்றே மென் றோம்புதல் தேற்றா தவர். இத்தனை வளத்தையும் பெற்றுள்ளோமே என்று மகிழ்ந்து அதை காத்திட வேண்டுமென்று கருதாதவர்கள் அந்த வளத்தை இழக்க நேரிடும் போது மட்டும் அதற்காக துவந்து போய் விடுவார்களா? இலக்கம் உடும்பிடும்பை கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதா மேல். துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இன்பம் விழையான் இடும்பை இயல் பெண்பான் துன்பமுறுதல் இலன். இன்பத்தை தேடி அலையாமல் துன்பம் வந்தாலும் அது இயல்பாக கருதி கொள்பவன் அந்த துன்பத்தினால் துவண்டு போவதில்லை. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்ப முறதல் இலன். இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்றுபோல் கருதும் உறுதிக்கு இது எடுத்துக்காட்டாகும். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும்.